என்ன ஒரு வெயில்! என்ன ஒரு வெயில்! நல்லா கொளுத்துதுப்பா என்று புலம்பிக் கொண்டே வெயில் காலத்துக்கு வந்துவிட்டோம். நல்ல சம்மர் ஆரம்பித்து விட்டது. வாங்க மக்களே என்று சூரியன் நம்மை பார்த்து கொதிக்க ஆரம்பித்து விட்டான். ஜில்லென்று கூல்ட்ரிங்க்ஸ், ஐஸ்கிரீம் சாப்பிட உடம்பும் மனமும் எப்பவும் துடிக்கிறது. இங்கே ஒரு சின்ன ஸ்பீட் பிரேக்கர் போட்டு கொஞ்சம் ஆசையை அடக்கி நமக்காக இயற்கை அள்ளி தந்திருக்கும் சம்மர் ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் கொஞ்சம் பார்ப்போமா? பல வீடுகளில் நாம் பார்க்கும் தென்னை மரங்களின் இளநீர் காய்கள் இப்பொழுது ரோடு ஓரங்களில் கொட்டி கிடக்கிறது. இளநீரின் சுவையான தண்ணீர் வெள்ளையாக வழுக்கி விழும் அதனுடைய வழுக்கை இந்த சூட்டிற்கு மிகவும் நல்லது. வருடத்தில் சம்மர் வந்துவிட்டால் மட்டும் நம்மை குளிர்விக்க எங்கிருந்தோ வந்து வீதி ஓரங்களில் காத்திருக்கும் சின்ன சின்ன நுங்குகள், அதன் உள்ளே ஒளிந்திருக்கும் கொஞ்சமோ கொஞ்சம் ஜில் தண்ணீர். கடைகளில், தெரு ஓரங்களில், வண்டிகளில் பெரிது பெரிதாக பச்சை வெள்ளை கலந்த நிறத்தில் விற்கப்படும் தர்பூசணியின் சிகப்பு நிற சின்ன துண்டுகள் உள்ளே சென்றால் ஒரு புத்துணர்ச்சி உடனே வந்துவிடும். கொஞ்சம் போல வாசனையுடன் முலாம்பழம், கிருணிப்பழம், கொஞ்சம் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை கலந்து ஜூஸாக எங்கும் தெரிகிறது. கடையில் வாங்கினோம், உடனே வாயில் கடித்து சாப்பிட்டோம் என்று சாப்பிட வெள்ளரி பிஞ்சுகள் மேலே தண்ணீர் தெளித்து எல்லா இடங்களிலும் கொட்டி கிடக்கிறது. வீட்டில் தோல் சீவி தயிருடன் கலந்து சாப்பிய வெள்ளரிக்காய்கள் எங்கும் கிடைக்கிறது. ஜூஸாக உப்பு போட்டோ சர்க்கரை போட்டோ குடிக்க லெமன் ஜூஸ், நெல்லிக்காய் ஜூஸ் மற்றும் எதுவுமே வேண்டாம். வீட்டில் சிம்பிளாக குடிக்க காத்து நிற்கும் நீர்மோர், அதில் கறிவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம், இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் அரைத்து போட்டு குடிக்க கோடை வெயில் எங்கோ சென்று விடும். இது போன்ற இயற்கை நமக்கு தந்துள்ள கோடையை குளிர்விக்கும் பொருட்களை தேடி தேடி நாம் சாப்பிட்டால் இந்த சம்மர் நமக்கு சுகமாக இருக்கும். இதை சாப்பிட்ட தெம்புடன் நாம் மீண்டும் மீண்டும் வெயிலில் சுற்றிவிட்டு என்ன வெயில் என்ன வெயில், எங்கே அந்த நீர்மோர், இளநீர், நுங்கு, வெள்ளரிக்காய் என்று தேடி தேடி சாப்பிட்டு விட்டு மீண்டும் ஜாலியாக வெயிலில் சுற்றலாம். சுற்றி வந்த பின் மீண்டும் சாப்பிடலாம். ஜில்லென்று சம்மரை அனுபவிக்கலாம் என்று சொல்வது உங்கள் நேச்சர் ரகுநாதன்.